ஸோ இவரோட லம்பார் ஸ்பைனில் sacrum வந்து கொஞ்சம் ஃபார்வர்டாக போயிருக்கிறதுன்னு பார்த்தோம். அண்ட் அதுக்கான மேனிப்புலேஷன் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பேர் sacral manipulation. பேஷண்ட் சைட் லைனில் இருப்பாங்க. அண்ட் ஹிப் வந்து less than 60 degree வைக்க போகிறேன். நீங்கள் அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ ஹேண்ட் பிளேஸ்மெண்ட் should be on the S3. Breathe in, breathe out. ஸோ ஸ்பைனல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு எக்ஸசைஸ் பிளான் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ புக் யுவர் அப்பாயின்மெண்ட்ஸ் நவ். கெட் ட்ரீட்டட் ரைட்.